ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு ஏரோப்ளைன் பறந்துட்டு இருக்கும் போதே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஏரோப்ளைன் ஓட்டுறவர் மயக்கம் போட்டு திடீர்னு கீழே விழுந்துடுறாரு. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த அந்த ஒரு பேசஞ்சர்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பயந்துடுறாங்க. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஏரோப்ளைன்ல ஒர்க் பண்ற அந்த ஒரு லேடியும் பார்த்தீங்கன்னா கீழே இருக்க கண்ட்ரோல் ரூமுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க. ஸோ சொன்னதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்மி ஆஃபீஸர் ஜெட்ல வேகமா வந்து அந்த ஒரு ஏரோப்ளைன் மேல குதிக்கிறாரு. குதிச்சுட்டு அந்த ஒரு ஏரோப்ளைன் ஓட்டுற இடத்துக்கு முன்னாடி இருக்க அந்த ஒரு கேட்டை வேகமா கையில குத்தி உடைச்சிடறாரு. உடைச்சது மட்டும் இல்லாம அவரே போய் அந்த ஏரோப்ளைனை ஆப்ரேட் பண்ணி சேஃபா கீழே லேண்ட் பண்ணிடுறாரு. இவரோட நல்ல மனசை பார்த்து யாருமே வீடியோக்கு லைக் பண்ணல.